stopping us. Fly without boarding pass. Couldn't catch me, I'll be moving fast. Call me a ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஃபாக் லேம்ப் ரிமூவ் பண்ணுவேன். அப்புறமா இந்த ட்ரில்லை ரிமூவ் பண்ணுவேன். ரிமூவ் பண்ணிட்டு ஃபுல்லாக பஃபிங் பண்ணுவேன். வெளியில் அந்த பாலிஸ் எல்லாமே ஃபேட் ஆகிடுச்சு. அந்த பெயிண்ட்டே கொஞ்சம் ஃபேட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ கலர் அவ்வளோ ஒரு பாலிஸாக தெரில. ஸோ நான் ஃபுல்லாக பஃப் பண்ணிட்டு ஃபாக் லேம்பை எப்படி பஃப் பண்ணுவேன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அது தனி வீடியோவை போடுறேன். இப்போ வெறும் பம்பர் பஃப் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த திங்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பர்ஃபெக்டான வேவை நம்ம ஜென்யூனாக பண்ணுவோம். ஓகேங்களா, வாங்க. I said I'm moving too far. Get to glass. Looking at a shooting star. Got more than a couple of people going mad. I swear they're rooting hard. Tell them I'd be big in the game like she went and got them breast implants. I said I'm moving too fast. Didn't even get to glance. I'm ready to eat up track like I'm seated in a restaurant. If you had swag like mine, you know it's best to flaunt. We aren't hating because என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பஃபிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளஸ் ஸ்க்ராச்சஸ் இருக்குது, நல்லா நோட் பண்ணிப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது P1500 விட் இந்த க்ரீன் கலரு, தென் P6000 விட். சரிங்களா, எல்லாம் அந்த பேஸான சர்ஃபேஸஸ் போட்டு இப்போ நம்ம போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து P1500 விட் எப்படின்னா மேலே இப்போ மாய்ஸ்டர் இருக்கும். இது வந்து அந்த ஸ்பாட்ஸ் எல்லாத்தையும் இருக்கும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து P6000 விட் போட போகிறோம். வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் P6000 விட் சென்ட் பேப்பர். இது வந்து கொஞ்சம் வெட்டாகவே பண்ணுங்கள். லைட்டாக இந்த மாதிரி அனுப்பிச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி லைட்டாக இதெல்லாம் தெளிச்சுக்கோங்க. ஏன்னா பவுடர் வந்து அந்த பெயிண்ட் கிரைன்ஸ் எல்லாமே அவங்க மேலே ஏறக்கூடாது. அதுதான் தான் I said I'm moving too far. Get to glass. ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு சைனிங்கில் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம நியூ லேயர் கொடுக்க போகிறோம். ஆக்சுவலி நான் ரப்பிங் காம்பவுண்ட் எடுக்கல, பைக் லிக்விட் பாலிஷ் தான் எடுக்கிறேன். மேடை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பைக் லிக்விட் பாலிஷ் போட்டு சைனிங் பண்ணிடலாம். கீழே தான் ஃபுல்லாக அந்த ஸ்க்ராச்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ரப்பிங் காம்பவுண்ட் போடணும். இப்போ வந்து ஃபுல்லாக பஃப் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக லிட்டில் பிட்டாக எடுத்துக்கோங்க. சரிங்களா, அப்புறமா எங்கெங்கே பண்ண போறீங்களோ அங்கங்கே அவ்வளோதான். ஓகேங்களா, நெக்ஸ்ட் வந்து நீங்கள் அப்படியே செடியை ஃபுல்லாக தெளிச்சிடும். ஸோ அப்படியே தடவும். சும்மா அப்படியே ஜஸ்ட் ஒரு லிட்டில் பிட்டாக தடவிட்டிங்கன்னா ஃபஸ்ட் நம்ம எங்கேயாவது நிற்போம். ஸ்லோவாக பண்ணுங்கள். நான் லைட்டாக அந்த உள்ள லைட்டாக